ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா லவ் பேர்ட்ஸை எப்படி பராமரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். என்னோடய லவ் பேர்ட்ஸ் வந்து இதுதான். இது வந்து இப்போ வந்து முட்டை வச்சுருக்கு. முட்டை வந்து சிக்கு இன்னும் பொரிக்கலை, இப்போ தான் முட்டை வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த வீடியோ வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு போடுறேன் உங்களுக்கு வந்து. ஓகேயா, இது வந்து இந்த ஒயிட் கலர் வந்து மேலு, இது வந்து ஃபீமேலு. இது வந்து நல்லா வந்து ஒரு ஹெல்த்தான பேர்டு. இப்போ வந்து சிக்கு முட்டை எக்கு வச்சுருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் பயப்படுது. நாங்கள் உங்களுக்கு வேணால் எக்கு வேணால் காட்டுறேன். இப்போ பாருங்கள், காட்டுறேன்ல, அதான் உங்களுக்கு நான் வச்சுருக்க எக்கு வச்சுருக்கு. இப்போ நான் ப்ரீட் ஆகலை. நான் ப்ரீட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு சரியான வீடியோ போடுறேன். ஓகே, இந்த வீடியோ வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.